இது உங்கள் தமிழ் யோசி சேனல். இனி நம்ம எதை பத்தி பேச போறோம்னு தம்ப்நெயில்ல பார்த்திருப்பீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம ஏற்கனவே ஃபார்ம் பில் 1 ஃபார்ம் பில் 2 அப்படின்னு 2 வீடியோ விட்டுருப்போம். அதுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, பாத்துக்கோங்க. அது ரெண்டே பார்த்தாதான் இது உங்களுக்கு புரியும். சரி, இப்ப இந்த வீடியோ எதை பத்தி அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ நமக்கே தெரியும், பஞ்சாப்ல அங்கெல்லாம் விவசாயிகள் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த போராட்டத்துல விவசாயிகளுக்கு சில கேள்விகள் இருக்கு. அந்த கேள்விகளுக்கு விடையையும் நம்மளிடையே சில கேள்விகள் இருக்கு, அதையும் நம்ம பதிவுபடுத்த விரும்புறோம். இப்போ முதல் கேள்வியா நம்ம மக்களிடையே நிலவப்படுறது என்னன்னு பார்த்தோம்னா, இப்போ சில கட்சிகள்லாம் சொல்லுது, கனநாட்டு அதிபரே இதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க, இந்த இதுக்கு ஒரு தீர்வு இல்லையா அப்படின்னு கேட்கறாங்க. இப்போ கனநாட்டு அதிபர் எதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது பஞ்சாப், அதாவது சீக்கியர்கள் இங்க போராட்டம் பண்றவங்க, அதோட சொந்தக்காரவங்களாம் அங்க கன்னடாவில இருக்காங்க. அதனால ஒரு பெர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டர்ஸ் அவங்க. அதனால கூட அந்த கன்னட அதிபர் நம்ம இங்க ஐஸ் வைக்கிறதுக்காக கூட ஆதரவு தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்ல நிலவப்படுது. அது மட்டும் இல்லாம, சரி இப்படி ஆதரவு தெரிவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி விட்டா கூட, அதை இன்னொன்னு கூட கன்னட அதிபர் சொல்லியிருக்காங்க. என்னன்னா, உலகத்திலேயே இந்தியா தான் அதிக அளவு மானியம் கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அதனால மானியத்தை கட் பண்ணிடலாமா அப்படின்னு சில பேர்லாம் கேள்வி கேட்கறாங்க. அது என்னன்னு அவங்க தான் சொல்லணும். அடுத்ததா ஏபிஎம்சி அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா, அக்ரிகல்ச்சர் ப்ரொடியூஸ் மார்க்கெட்டிங் கமிட்டி. இந்த கமிட்டி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ விவசாயிகள்லாம் அவங்க விளைவிக்கிற பொருட்களை சந்தைப்படுத்துறதுக்காக கமிட்டி. இப்போ இந்த கமிட்டி என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ அந்த விளைவிச்ச பொருட்களை இந்த கமிட்டி மூலியமா விற்கணும் அப்படின்னா அரசாங்கத்துக்கு 7% வரி கட்டணுமா. சரி, 7% வரி தானே கட்டலாம்னு விட்டுட்டா, அந்த 7%ல 4% மட்டும் அரசாங்கம் எடுத்துக்கிட்டு மிச்சம் 3% அந்த இடைத்தரகர்கள் அவங்களுக்கு கொடுத்துருமா. அது என்ன இடைத்தரகர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த விவசாயிகளுக்கும் இந்த கவர்மெண்ட்டுக்கும் நடுவில் லிங்க் கொடுத்து விடுறாங்க, அவங்களுக்கு அதாவது கமிஷன் மாதிரி கொடுக்குமா. இப்போ இந்த மோடி கவர்மெண்ட் என்ன சொல்ல வருது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஏபிஎம்சியை நீக்கல, அதை நீக்காம நீங்க இந்த ஏபிஎம்சில தான் விற்கணும் அப்படின்னு சொல்லல, வெளியவும் வித்துக்கலாம் அப்படின்னு சொல்லுது. அதாவது இவங்கள்ட்ட இப்படி விற்கும் போதுதான் இப்படி கமிஷன்லாம் பார்த்து கொஞ்சம் அதிகமா கேட்பாங்க, அதே நீங்களே விளைவிச்சு நீங்களே வித்துக்கலாம் அப்படின்னு சொல்லுது. இதுக்கே இப்போ எதிர்க்கிறாங்க அப்படின்னு தெரியல. அதாவது கவர்மெண்ட் என்ன சொல்ல வருது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஏபிஎம்சி கம்பல்சரி இல்ல, ஆப்ஷனல் தான் அப்படின்னு சொல்லுது. போன வழியிலே பார்த்தப்போ இது கம்பல்சரி இல்ல, ஆப்ஷனல் தான். இப்போ இந்த கவர்மெண்ட் இந்த சட்டத்தை கொண்டு வரதுக்கு முன்னாடி, இப்போ அந்த கான்ட்ராக்ட் எடுக்கிறாங்களா, இப்ப அந்த நிலத்துக்கு கான்ட்ராக்ட் எடுக்கிறாங்களா, அப்படி எடுக்கும் போது இந்த ஒப்பந்தத்து மூலியமா மோசடி வருமா அப்படின்னு பார்த்தோம்னா வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அது ஏன் அப்படின்னா, இப்போ இந்த சட்டம் ஏபிஎம்சி வரதுக்கு முன்னாடி என்ன பண்றாங்கன்னா, இப்போ ஒப்பந்தம் போட்டு அந்த நெல்லெல்லாம் விளைஞ்சதுக்கு அப்புறம் அது ஏதாச்சும் நாசமாச்சு, அந்த போன வருஷம் ஆச்சுல மழை பெஞ்சு வெள்ளம் வந்து அந்த நெல்கள்லாம் இதை வீணாச்சுல, அது மாதிரி வந்தா அந்த கான்ட்ராக்டர் இவங்க காசு கொடுக்க தேவையில்ல அப்படின்னு தான் நடந்துகிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த ஏபிஎம்சி வழியா கான்ட்ராக்ட் எடுத்தா என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ இந்த நெல்கள்லாம் இந்த போன வருஷம் மழை பெஞ்சு அதனால நெல்கள்லாம் வேஸ்ட் ஆச்சுல, அப்படி வேஸ்ட் ஆனாலும் இயற்கையா நடந்தாலும் சரி செயற்கையா நடந்தாலும் சரி, எப்படி ஆனாலும் அந்த கான்ட்ராக்ட் எடுத்தாங்கள அவங்களோட பராமரிப்புல தான் இருக்குமா. அதனால அந்த என்ன பொறுப்பானாலும் அந்த காசு விவசாயிக்கு வந்துருமா. என்ன பொறுப்பானாலும் அது அவங்களுக்கு தான், அந்த கான்ட்ராக்ட் எடுத்தவங்களுக்கு தான் சேருமா. அது மட்டும் இல்லாம இவங்க மிஷினரி ஆள் பத்துல மிஷினரி எது கொண்டு வந்தாலும் அது கவலை இல்லை, அது அவங்கள சேரும், அந்த கான்ட்ராக்டரை தான் சேரும். இப்போ இது மூலியமா கவர்மெண்ட் என்ன சொல்ல வருது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ இந்த சட்டம் கொண்டு வந்தனால இது என்ன ஆனாலும், இந்த நிலத்துக்கு என்ன ஆனாலும் அதுக்கு அவங்க தான் பொறுப்பு, அந்த ஃபார்மருக்குரிய அதாவது விவசாயிக்குரிய காசு செட்டில் ஆயிடும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம எக்கனாமிக்கோட ரூல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு பொருளோட அத்தியாவசியம் அதிகரிக்க அதோட விலையும் அதிகரிக்கும், அதான் அதோட ரூல். இப்ப அதுபடி பார்த்தோம்னா, இப்போ ஒரு கான்ட்ராக்டர் ஒரு விவசாயிட்ட கான்ட்ராக்ட் போடுறாங்க. அப்படி கான்ட்ராக்ட் போடும் போது அவங்க இப்போ ஜஸ்ட் எக்ஸாம்பிள் தான், இப்போ வெங்காயம் விளைவிக்க சொல்லி கான்ட்ராக்ட் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப அந்த வெங்காயம் விளைவிக்கும் போது அதிகப்படியா இதாயிடுச்சுன்னா அதோட விலை தரமட்டத்துக்கு குறையும். இப்போ இது மாதிரி குறையினால விவசாயிகளுக்கு நட்டமா அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சட்டம் மூலியமா அவங்களுக்கு நட்டம் இல்லை, கான்ட்ராக்ட் போட்டதுதான், என்ன ஆனாலும் அவங்களுக்கு அந்த பணம் சேரும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த விவசாயிகள் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க போல, எம்எஸ்பி எடுக்க போறாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க போல. ஆனா எம்எஸ்பி எடுக்க மாட்டோம்னு பிரதமர் மோடி ஏற்கனவே சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாம அப்படியே எடுக்க மாட்டாங்க. ஆனா இப்படி ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. அது யார் எடுத்திருக்கா, எங்க எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, 2004ல இருந்து 2006க்குள்ள இந்த சர்வே எடுத்திருக்காங்க. இந்த சர்வே எப்படி யார் எடுத்தா அப்படின்னு பார்த்தோம்னா, காங்கிரஸ் தான் ஆட்சியில இருந்துச்சு. அவங்க சர்வே எடுக்கிறப்போ, அதாவது MS சுவாமிநாதன் அப்படின்றவங்க, அவங்க யாருன்னா இந்த அக்ரிகல்ச்சரோட தந்தை அப்படின்னு சொல்லப்படுறவங்க, அவங்க ஒரு சர்வே எடுக்கிறாங்க. இதெல்லாம் பண்ணா
ஃபார்மர்ஸுக்கு என்னெல்லாம் பண்ணா அவங்க வந்து தரம் உயர்த்துவாங்க, அவங்களுக்கு கஷ்டமே இல்லாம எப்படிலாம் பண்றது அப்படின்னு ஒரு சர்வே எடுத்துக்காங்க. அப்படி ஒரு 5 ரிப்போர்ட்ஸ் வந்து காங்கிரஸ் கொடுக்குறாங்க. அந்த 5 ரிப்போர்ட்ஸையும் காங்கிரஸ் மதிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் 2014 மோடி அரசு வந்ததுக்கு அப்புறம் அவங்க அந்த MS சுவாமிநாதனோட எல்லா ரிப்போர்ட்டையும் எடுக்கிறாங்க. அப்படி அந்த ரிப்போர்ட்டை எடுக்கிறப்பதான் அதை ஒவ்வொன்றா நிறைவேற்றுறாங்க. அதுல இதுவும் ஒண்ணு, அது என்னன்னா அந்த ஒவ்வொன்றுக்கு காப்பீடு அட்டை, கிஷான் திட்டம் அப்படின்னா கொடுக்குறாங்க, அது சொட்டு நீர் பாசனம் அப்படின்னா கொடுக்குறாங்க. அந்த சட்டம் தான் இவங்களோட ரிப்போர்ட் மூலியமா தான் வந்துச்சு. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே இந்த எதிர்கட்சிகள், அதாவது காங்கிரஸ், திமுக, அவங்க 2019 திமுக ஒரு அறிக்கை சொல்லியிருக்காங்க, அதாவது மேனிஃபெஸ்டோ. அதோட மேனிஃபெஸ்டோ என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ மோடி கொண்டு வந்திருக்க எல்லாத்தையும் அவங்களும் கொண்டு வருவோம், நாங்க ஆட்சிக்கு வந்தா கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லுது. ஆனா இப்படி சொல்றாங்க. ஆனா இப்ப இவங்க வந்து கொண்டு வந்தப்போ எதிர்கட்சியினால அவங்க இப்படி பண்றாங்க போல இருக்கு, இந்த மாதிரி எதிர்க்கிறாங்க போல இருக்கு. எல்லாம் முழுக்க அரசியல் தான் நினைக்கிறோம். அது மட்டும் இல்லாம மண்டி சிஸ்டம், அதாவது மண்டி சிஸ்டம் என்னன்னு பார்த்தோம்னா, இப்ப உழவர் சந்தை அது மாதிரி இருக்கலாம், அந்த மாதிரி சந்தைகள் தான். இப்போ விவசாயி நேரடியா அந்த கான்ட்ராக்டர்ல விற்காம நேரடியா வந்து விற்கிறது. இதை சில தமிழ் ஹீரோஸ் கூட வந்து சொல்லியிருப்பாங்க, அதாவது டைலாக் போடுற மாதிரி சொல்லியிருப்பாங்க. என்னன்னா, அவங்க தயாரிச்ச பொருளுக்கு அவங்க தான் வெளியே நிற்கிறாங்க, அதாவது டிவி தயாரிக்கிறவங்க டிவிக்கு வெளியே நிற்கிறாங்க. அது மாதிரி விவசாயிகளும் விவசாயத்தை அவங்களே தான் இது பண்ணணும், அதாவது காசு அவங்க தான் காசு நிர்ணயிக்கணும்னு சொல்றாங்க. அப்படின்னு சொல்லும் போது நாம எல்லாமே ஆடியன்ஸ் எல்லாம் கைத்தட்டி இது பண்றோம். அதை இந்த மோடி அரசாங்கம் ரியலா, அது வந்து இது ரீல் தான், அதை ரியலா கொண்டு வரும்போது ஏன் எதிர்க்கிறாங்கன்னு இன்னும் புரியும். இப்போ கவர்மெண்ட் ஒன்று சொல்லிட்டோன்னு அந்த விவசாயிகள் எல்லாம் அப்படியே கொந்தளிச்சாங்க. அது என்னன்னு பார்த்தோம்னா, அந்த விவசாய கூட்டத்துல கான்ட்ராக்டர், அதாவது அந்த APMCல வந்து அந்த கான்ட்ராக்டர் எல்லாம் கலந்துட்டாங்க அப்படின்னு சொன்னோடனே விவசாயிகள் ரொம்ப கொந்தளிச்சுட்டாங்க. அது ஏன் அப்படி சொன்னாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க இதெல்லாம் மட்டும் கோரிக்கையே வச்சா பரவாயில்ல, இப்ப எஸ்டா அதெல்லாம் வைக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி SFJ அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ அதுக்கு முன்னாடி காலிஸ்தான் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா, இப்ப பஞ்சாபை 2ஆ உடைக்கணும் அப்படின்னு பாகிஸ்தான் ஒன்று சொல்லுது. அப்படி அதை உடைச்சா காலிஸ்தான் அப்படின்னு தான் உடைக்கணும்னு சொல்லுது. இப்போ அந்த காலிஸ்தான் குரூப் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த குரூப்ல SFJ, அதாவது சீக்ஸ் ஃபார் ஜஸ்டிஸ் அப்படின்ற தீவிரவாத கொடிய இந்த இதுலக்குள்ள கொடிய விசிறுனா அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகை தரணும் அப்படின்னு விதிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இவங்க இன்னொரு கோரிக்கைகள்லாம் விதிக்கிறாங்க. இது மட்டும் விதிச்சா பரவாயில்ல, சில எக்ஸ்ட்ரா கோரிக்கைகள்லாம் விதிக்கிறாங்க. அதனாலதான் கவர்மெண்ட் வந்து இவங்க வந்து ஊடுருவிக்கிறாங்க அப்படின்னு சொல்றது. என்ன கோரிக்கை அப்படின்னு பார்த்தோம்னா, கௌதம் நாலகா, சுதா பரத்வாஜ், வாரராவ், ஆனந்த் தேட் சுமரே, உமர் காலித், சர்ஜேஸ் விமான், காலித் சைசே அப்படின்ற அவங்களெல்லாம் விடுவிக்கணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. அவங்கெல்லாம் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த தீவிரவாத செயல்களுக்கு அந்த ஆதரிக்கிறவங்க. அது மட்டும் இல்லாம அந்த காலிஸ்தான் குரூப்போட சில பேர் தான். இவங்களெல்லாம் விடுவிக்க சொல்றதுனால அவங்க சில பேர்ல அவங்கெல்லாம் முழு விவசாயியான்னு தெரியல, சில பேர் தீவிரவாதிகளும் சில பேர் கலந்துருக்காங்க, அதுக்கு ஆதரவு உள்ளவங்களும் கலந்துருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு கோரிக்கையை வைக்கிறாங்க. அது என்னன்னா, APMCக்கு வரி கட்டணும் அப்படின்னு கோரிக்கை வைக்கிறாங்க. அவங்க ஏன் சம்பந்தமே இல்லை, ஃபார்மர்ஸ்க்கும் APMCக்கு வரி கட்டணும் சம்பந்தமே இல்லை. இதுல கான்ட்ராக்டருக்கு தான் லாபம் இருக்கு. அதாவது இந்த APMCக்கு வரி கட்டினா அந்த கான்ட்ராக்டருக்கு தான் லாபம் இருக்கு. அதனால கவர்மெண்ட் அந்த விவசாய போராட்டத்துக்குள்ள கான்ட்ராக்டரும் ஊடுருவிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ ஹரியானா ஒண்ணு சொல்லுது. அது என்னன்னா, இப்போ இவங்க சொல்றதா வச்சு அந்த திட்டத்தை வாபஸ் வாங்குறீங்க, நீங்க ஏன் வாபஸ் வாங்குறீங்க அப்படின்றதுக்காக நாங்க ஹரியானா போராட்டம் பண்ணுவோம் அப்படின்னு அங்க இருக்கவங்க விவசாயிகள் சொல்றாங்க. இப்போ இருக்க அரசாங்கத்துக்கு எதிர்கட்சி அப்படின்னு பார்த்தோம்னா வேற எதுவும் இல்ல, காங்கிரஸ். அந்த கட்சி என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, இது குறிப்பிட்ட அந்த பஞ்சாப், அவங்க அந்த பஞ்சாப், ஹரியானா சில பேர் அவங்களுக்குள்ளதான் இந்த போராட்டம் நடக்குது. அவங்க என்னன்னா உலகம் நடக்காம அப்படியே நாட்டெல்லாம் நடக்கிற மாதிரி ரொம்ப பில்டப் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ இவங்க கொண்டு வர சட்டத்தை இப்ப எல்லாமே எதுக்குறாங்க அப்படின்னு இந்த பில்டப் எல்லாம் விட்டுட்டு இருக்காங்க. ஆனா எல்லாமே எதுக்கல. இந்த பஞ்சாப் சில குறிப்பிட்ட எதுவும் மட்டும் தான் அந்த சட்டத்தை எடுக்கிறாங்க. மிச்சவங்களாம் அந்த சட்டத்தை பேரையா எடுக்கல, ஆதரவும் கொடுக்கல சில இதுதான். அதாவது நம்ம விவசாய அமைச்சர் நரேந்திர சிங் தோமர் அவங்கள சந்திச்சு AIKCC அப்படின்னா அந்த குழு, அதாவது ஆல் இந்தியா கிஷான் கோஆர்டினேஷன் கமிட்டி, அந்த குழு தான் இந்தியாவிலே கொஞ்சம் பெரிய விவசாய குழு. அந்த குழு இவங்களை சந்திச்சு இந்த சட்டத்தை நாங்க ஆதரிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்போ நம்ம இந்தியால எவ்வளவு பேர் MSP மூலியமா வாங்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, வெறும் 6% பேர் தான் MSP மூலியமா வாங்குறாங்க. மிச்சம் இருக்க 94% வந்து MSP மூலியமா வாங்கல. இப்போ இந்த 6%லயே இந்த பஞ்சாப்காரங்க தான் ரொம்ப அதிகமா இருக்காங்க. அதனாலதான் இந்த போராட்டம் ரொம்ப அதிகமா நடக்குதுன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம இந்திய அளவுல உள்ள விவசாயிகள், அதாவது 57% விவசாயிகள் வந்து இதுல அதிருப்தியா இருக்காங்க. அது என்னன்னா, அந்த எக்ஸ்ட்ரா கமிஷன் கொடுக்குறாங்க, அதாவது அந்த APMCல பார்த்தோம்ல அந்த கமிஷன் கான்ட்ராக்டர் கொடுப்பாங்க, அதுக்கு அதிருப்தி, அதாவது எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க 57%. இப்போ எதிர்கட்சியில இன்னொரு கேள்வி கேட்கிறாங்க மோடியை பார்த்தா. என்னன்னா, மோடியை MSP பத்தி ஒண்ணுமே சொல்லல, ஏன் தகவல் ஒண்ணுமே கொடுக்கல அப்படின்னு கேட்கிறாங்க. இப்போ நாங்க கேட்கிறோம், இப்போ MSP பத்தி இதே மாதிரி சட்டத்துல எழுதியிருந்தாங்கன்னா சொல்லுங்க, நாங்களும் இது சொல்றோம். அதாவது
போன வீடியோலயே பார்த்திருப்பீங்க. இப்போ ஒரு ஸ்கூல் நடக்குதுன்னா சனிக்கிழமை ஸ்கூலா இருந்தாதான் சர்க்குலரே வரும். அப்படி ஸ்கூலே இல்லைன்னா அப்படியே சர்க்குலர் வராது. இப்ப நம்மளே எடுத்துக்கணும், ஒருவேளை ஒரு லீவு தானே அப்படின்னு எடுத்துக்கணும். அது மாதிரிதான் இதுவும் எம்எஸ்பி பத்தி சொல்லணும்னாலும் எம்எஸ்பி நடந்துட்டு தான் இருக்கு. இப்போ அது மட்டும் இல்லாம இது எதிர்கட்சியா மோடி மேல இன்னொரு குற்றச்சாட்டு இருக்குது. அது என்னன்னு பார்த்தோம்னா, மோடி என்ன பண்றாங்கன்னா, இப்போ இந்த இந்தியா முழுசையுமே அம்பானி அதானி கையில ஒப்படைக்கிறாங்க, அதாவது கார்பரேட் கம்பெனி கையில ஒப்படைக்கிறாங்க அப்படின்னு எதிர்கட்சி குற்றச்சாட்டுது. அந்த குற்றச்சாட்டுக்கு என்ன பதில் அப்படின்னு பார்த்தோம்னா, இதே 1980 கொக்கோ கோலா, பெப்சி இதெல்லாம் வந்துச்சு. அப்பெல்லாம் ஒண்ணு சொல்ல, அதே இப்ப அமேசான், ப்ளூ டாட், அதாவது நெஸ்லே, அதாவது அக்ரிகல்ச்சர் மூலியமா பண்ற நெஸ்லே, மேகி இதெல்லாம் கூட வருது. இதுக்கெல்லாம் ஒண்ணு சொல்லாதவங்க இந்த மோடி அரசு கொண்டு வந்தா மட்டும் அடிக்கடி அந்த அவங்களை சீண்டி பாக்குற மாதிரி ஏதாச்சும் நோயின் பண்றது, இதெல்லாம் என்னன்னு தெரியல. இப்போ இந்த செயல்லாம் மூலமா அந்த மோடி அரசாங்கத்தை சீண்டணும்னு நினைக்கிறாங்களுக்கு, அது மட்டும் எல்லாம் குற்றச்சாட்டணும் அப்படின்னு நினைக்கிறாங்களுக்கு. இதெல்லாம் போய் முழுக்க முழுக்க போய் இப்போ இந்த ஆட்சி மூலியமா இந்த சட்டம் என்ன சொல்ல வருது அப்படின்னு பார்த்தோம்னா, இதுல இப்போ மோடி என்ன அவங்க பதவி ஏற்றப்ப என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ இந்த ஃபார்மர்ஸ் அதாவது விவசாயிகளுக்கெல்லாம் அவங்களோட சம்பளம் ரெட்டிப்பாகும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி கரெக்டா ரெட்டிப்பாகும் நம்மளும் நம்புறோம். அது மட்டும் இல்லாம நம்ம யூடியூப் சேனலோட கமெண்ட்ல ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, இப்போ இந்த சட்டம் நல்லதுன்னா அப்படியே விவசாயிகள் எல்லாரும் போராட்டம் பண்றாங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ ஒரு குழந்தைக்கு காய்ச்சல், இப்போ அந்த குழந்தைக்கு ஆஸ்பத்திரியிலே கூட்டு போகணும். ஆனா அந்த குழந்தை அழுவும், ஏன்னா ஊசி போறதுக்கு வலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அழுவும். அதுக்குன்றதுக்காக ஆனா அந்த குழந்தை சாக்லேட் அதெல்லாம் கொடுத்தா சாப்பிடும். அதுக்குன்றதுக்காக அந்த குழந்தைய டாக்டர் கிட்ட போகாம இருக்க முடியாது. இப்போ அந்த டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போகாததும் அந்த பேரண்ட்ஸோட அதை இவங்க ஒண்ணு கேட்க முடியாது. அது மாதிரிதான் இப்ப இந்த சட்டமும், இது நம்ம மோடி அரசாங்கம் நம்ம எல்லாத்துக்கும் நல்லதுக்கு தான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிதான் நம்ம விடை பெறுறோம். அது மட்டும் இல்லாம இதெல்லாம் மூலியமா உங்களுக்கு இந்த கமெண்ட் கேட்கறவங்களுக்கு ஆன்சர் கிடைச்சிருக்கும்னு நம்புறோம். இப்போ இதனாலதான் விவசாயிங்க மேல எல்லாம் குத்த சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க சில பேர் எல்லாம் மிஸ்கைட் பண்றாங்க, அதாவது சில தலைவர்கள் மிஸ்கைட் பண்றாங்க. அதனால நம்ம அரசாங்கம் இந்த சட்டத்தை கொண்டு வரணும்னு, அந்த மிஸ்கைட் பண்றவங்களை புறக்கணிக்கணும்னு நம்ம வேண்டி கேட்டுக்கிறோம். அது மட்டும் இல்லாம இந்த வீடியோல ஏற்கனவே கமெண்ட்ல கேட்டதான் சொல்லியிருப்போம். அது மாதிரி நிறைய கமெண்ட்ல கேளுங்க. இந்த இதுல ஏதாச்சும் ஒன்று புரியலன்னா நீங்க கேளுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அடுத்த வீடியோல பார்ப்போம். நன்றி.